குரூப் 2 குரூப் 4 ப்ரிப்பரேஷனோட டே 9 இன்னைக்கு டேட் வந்து 8 ஜூலை 2026. இன்றைக்கி தமிழில் என்ன படிக்க போகிறேன்னா 6th தேர்ட் டேர்மில் 3 இயல் படிக்க போகிறேன். அப்புறம் மேக்ஸில் வந்து டிவிகே மேக்ஸோட 3வது வீடியோ பார்க்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் பாலிட்டியில் வந்து 7th ஸ்டாண்டர்டில் ஒரு 3 பாடமும், அப்புறம் யூனிட் 6ல் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கிளர்ச்சிகளில் 11th இருக்கிற அந்த வேலூர் கிளர்ச்சி அந்த பார்ட்டை வந்து இன்றைக்கி நான் படிக்க போகிறேன். அப்புறம் ஆர்டிக்கலில் வந்து ஒரு 10 ஆர்டிக்கலும் ஒரு சட்டத்திருத்தம் 2ம் படிக்க போகிறேன். அப்புறம் எக்கானமியில் வந்து மக்கள் தொகை, அதில் வந்து என்ன ஒரு 2 சட்டம், அதுக்கப்புறம் ஸ்கீம் 2, அதுக்கப்புறம் ஒரு குழுக்கள் 4 குழுக்கள், இன்றைக்கி நான் அதை படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து திருக்குறளில் ஒழுக்கமுடைமையும் குறையுடைமை 2மே 20 திருக்குறளை ஜஸ்ட் வாசித்து பொருள் என்னென்னு மட்டும் பார்க்க போகிறேன். அப்புறம் மரபுத்தொடர் பழமொழி, இது 2மே இன்றைக்கி நான் சேர்த்து படிக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி நான் படிக்க போகிற ஸ்கெடியூல்.